இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் வீடியோ தான் பார்க்க போறீங்க. என்ன ஸ்நாக்ஸ்னா கடலை மாவு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப்பு கடலை மாவு கொட்டின்னு அதே கப்பில் ரவை கொஞ்சம் இருக்கு. இதில் 1/4 கப்பு ரவை கொட்டிக்கணும். அப்புறம் ஒரு 3 பச்சை மிளகாய், அப்புறம் முழு மல்லி, தனியா தெரியுமா, அது முழு மல்லி, அது இடித்து போட்டுக்கணும். மல்லி போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மிளகு பாருங்க, மிளகு சேர்த்துக்கணும். அதுவும் இடிச்சு தான் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் சர்க்கரை கொஞ்சோண்டு சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் உப்பு எவ்வளோ வேணுமோ உப்பு சேர்த்துக்கணும். உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க, இல்லைன்னா அப்புறமேட்டு போடுங்க. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். இதில் வந்து வெந்தயக்கீரை போட்டு செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெந்தயக்கீரை இல்லை, இது வந்து குஜராத்தி சைட்லாம் என்ன சொல்லுவாங்க, மேத்தி கோட்டான்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஸ்நாக்ஸு. இது வந்து இப்போ பெசிஞ்சு நம்ம போண்டா போடுற அளவுக்கு பெசிஞ்சுக்கணும். இதில் வந்து பெசிஞ்சு இந்த ரவை இப்போ நம்ம போட்டுக்கிறோம் இல்லையா, அந்த ரவை வந்து இப்போ நல்லா ஊறணும். இந்த மாவு கூட நல்லா ஊறணும். அதுக்கப்புறம் தான் செய்ய முடியும். இந்த அளவுக்கு பெசிஞ்சிக்கணும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு பெசிஞ்சிக்கணும். இந்த அளவுக்கு பெசிஞ்சுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு 1/2 மணி நேரம் மூடி வச்சிடணும். 1/2 மணி நேரம் ஊறணும். ஊறிட்டோடனே அதுக்கப்புறம் சொன்னேன், அந்த ரவைலாம் கொஞ்சம் இது கூட மிக்ஸ் ஆகி ஊறிட்டோடனே தான் ஃப்ரெண்ட்ஸ் விடணும். 1/2 மணி நேரம் சரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், 1/2 மணி நேரம் ஊறிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் சோடா உப்பு கொஞ்சம் எண்ணெய் சூடாக இருக்குல்ல, அந்த எண்ணெய் கொஞ்சம் இதில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பண்ணணும், நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. சூடாக எண்ணெய் ஊற்றினா போண்டா வந்து சாஃப்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் ஆகட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போண்டா நல்லா சாஃப்டாக வந்தது பாருங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சூடாக இருக்கும். அவ்வளோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.